நேற்று எபிசோடில் முத்துக்குமரனோட இந்த கெஸ்டரை எத்தனை பேர் நோட்டீஸ் பண்ணீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுங்க. சரி, நம்ம இப்போ வீடியோவில் அவர் அப்படி என்ன தான் பண்ணார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அர்ணவ் வந்துட்டு ஹே ஜால்ராஸ் அப்படின்னு வந்துட்டு பாய்ஸ் டீமை சொல்லியிருப்பார். சொன்ன உடனே வந்துட்டு விஜய் சேதுபதி சார் இதை ஸ்டாப் பண்ணிவிட்டு டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பேசாதீங்க, எல்லாருக்கும் கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். சொல்லிவிட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ணவுக்கு வந்து நம்ம குடும்ப சண்டையெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அர்ணவ் வந்து ஜால்ரான்னு மென்ஷன் பண்ணது விஷாலை, தீபக்கை, அதுக்கப்புறம் அருணை அண்ட் ஆல்சோ இன்னொரு பர்சன் யார் சத்யாவை, இவங்க 4 பேர்த்தையும் தான் சொன்னார். அர்ணவ் வந்து முத்துவை ஜால்ரான்னு சொல்லலை அண்ட் ஆல்சோ ரஞ்சித் சாரை ஜால்ரான்னு சொல்லலை. பட் விஜய் சேதுபதி சார் அவங்க எல்லாரும் என்னோடய ஹவுஸ்மேட்ஸ், நீ அவங்கள வந்து ஜால்ராஸ்ன்னு சொல்லக்கூடாதுன்னு அவர் ஸ்டாப் பண்ணும்போது விஷால், தீபக் அவங்கெல்லாம் கை தட்டுறது பரவாயில்ல, பட் முத்துவும் கூட சேர்ந்து தன்னோட ஹவுஸ்மேட்ஸ்க்காக, சக தோழர்களுக்காக அவரும் கை தட்டுறாரு. ஸோ அந்த கெஸ்டர் எனக்கு பிடிச்சிருந்தது. பொதுவாகவே எல்லாரும் தன்னை சொல்லலை அப்படிங்கும்போது ஒரு சின்ன பெருமையில் தான் இருப்பாங்க. சரி, மற்ற நம்மளோட கண்டெஸ்டன்ஸை தானே சொன்னாங்க, நம்மளை சொல்லலை இல்லைன்னு. பட் தன்னை சொல்லலைன்னா கூட முத்து வந்து அந்த இடத்துல வந்து கிளாப் பண்ணியிருப்பார் அர்ணவை கண்டிச்சதை. ஸோ எனக்கு வந்து அது ரொம்ப ஒரு ஸ்வீட் கெஸ்டராக இருந்தது. உங்களுக்கு அது பிடிச்சிருந்தது, நீங்கள் அதை நோட்டீஸ் பண்ணிங்கன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார்